நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது ஹோண்டா ஆக்டிவா 5G வண்டி. இந்த வண்டியில் வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து செல்ஃப் போட்டோம்னா செல்ஃப் வந்து கீச்சின்னு சவுண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். வரைக்கும் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஒரு 2 இடத்துல நான் வேலை பார்த்ததில் இந்த கிராங்கு பெண்டாக இருக்குன்னு சொல்லி கிராங்கை பெண்டை எடுத்து போட்டாங்க. அதுபோல் செல்ஃப் வந்து ட்ரெஸ்ஸு செல்ஃபோட பெண்டைக்ஸு எல்லாமே வந்து புதுசு மாட்டி அந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்னா செல்ஃபு போட்டோன்னே கீச்சு நவுண்டு இருக்குது. அது இந்த வண்டியில் என்ன பண்ணணும்னா கிராங்கெலாம் பெண்டு இருக்குது. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து நமக்கு ஓப்பனாக சொன்னார், 2 இடத்துல வந்து நான் வந்து வேலைக்கு விட்டேனே கிராங்கு பெண்டுன்னு சொல்லி லேத்தில் கொடுத்து பெண்டு எடுத்து போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து இன்ஜினை பிரித்து கிராங்கு வந்து புதுசு போட போகிறோம். ஏன்னா அந்த கிராங்கு வந்து பெண்டாகிடுச்சுன்னா ஒரு சில வண்டிக்கு வந்து ஒரு வாட்டி பெண்டு எடுத்தாலே சரியாக போயிடும். ஒரு சில வண்டிக்கு 2-3 வாட்டி நம்ம கிராங்கை பெண்டு எடுத்தாலும் நமக்கு வந்து சரியாக போகும் அப்படின்னு. இப்போ இந்த வண்டியில் வந்து கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்க்கும்போது 37,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 37,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த வண்டி வந்து இன்ஜினை பிரித்து கிராங்கு எல்லாமே புதுசு போடும்போது இந்த வண்டியில் வந்து இந்த 37,000 கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்னென்ன பொருள் வந்து இன்ஜினை வந்து கம்ப்ளீட்டாக இந்த கஸ்டமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் வண்டி வந்து இன்ஜினை பிரித்து கிராங்கு மாற்ற போகிறீங்க. கிராங்கு மாற்றும் போது இந்த வண்டியில் வந்து ஃபுல் இன்ஜினுக்குரிய ஜாமான் என்னென்ன ஜாமான் தெரிஞ்சிருக்குமோ அதை ஃபுல்லாக புதுசு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஹோண்டா ஆக்டிவா 5G வண்டியை வந்து ஃபுல் இன்ஜின் ஒர்க் வந்து நம்ம வந்து எப்படி வேலை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ள வாங்க, இந்த வண்டியை வந்து எப்படி வேலை பார்க்குறது வந்து பார்ப்போம். நம்ம வந்து இந்த வண்டியை வந்து இன்ஜினை பிரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பின்னாடி வந்து இந்த சீட்டு அசம்பிளி டிக்கிங் வாங்க இருக்குது. இதை வந்து நம்ம வந்து கழட்டிக்குவோம். கழட்டிட்டு இப்போ இந்த இன்ஜினை ஃபுல்லாமே ரொம்பவும் கலெக்டர் வண்டி வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி வாட்டர் வாஷ் அடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவும் தூசியாக இருந்துச்சு. இப்போ அதை ஃபுல்லாக நீட்டாக இப்போ நம்ம வந்து வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கு. இப்போ இந்த வண்டியில் வந்து இன்ஜினை கலெக்டருக்கு வந்து நம்ம வந்து இந்த சைடு வந்து பிரேக் கேபிளை வந்து கழட்டி விட்டுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்வுட்ரு கேபிள் ஆக்சிலேட்டர் கேபிள் இந்த சோக் கேபிளை கழட்டிக்கணும். அப்போ வந்து இந்த வயரு பொல்யூஷன் டீப்பு இருக்கும் இந்த இடத்துல, இதை கழட்டி விட்டுக்கிட்டு அதேமாதிரி இந்த கிளச்சி கவரில் இங்கே ஒரு ரப்பர் மாதிரி மாட்டியிருப்பாங்க, அந்த ரப்பரையும் வந்து கழட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வயரிங்கு இதை ஃபுல்லாமே நல்லா நீட்டாக கழட்டி விட்டு இந்த எர்த்து ஒயர்னால் வந்து இந்த சைடு 10ஆம் நம்பர் போல்ட்டில் எர்த்து ஒயர் வந்து மாட்டியிருக்கோம். அந்த போல்ட்டையும் நம்ம வந்து கழட்டி விட்டு இந்த எர்த்து ஒயரையும் கழட்டிக்கிறணும். அது போக இந்த சாக்கப்ஸரு எல்லாத்தையும் கழட்டி இப்போ வண்டியிலேருந்து இந்த இன்ஜினை மட்டும் நம்ம வந்து துண்டாக கழட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன கழட்டணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நம்ம அந்த வண்டியில் ஆக்சிலேட்டர் கேபிளையும் கழட்டியாச்சு, சோக் கேபிளையும் வந்து கழட்டியாச்சு. சோக் கேபிள் வந்து இந்த ஸ்டார் ஸ்க்ரூ லூஸ் பண்ணி இந்த கிளிப்பை கழட்டி தான் நம்ம வந்து சோக் கேபிள் வந்து கழட்டியிருக்கு. அதுபோக வந்து நம்ம கிளச்சுக்குள்ளே வந்து ஏர் உள்ளே போவோம். அந்த ஏர் ஹோஸ் ரப்பரு, இந்த ரப்பரையும் வந்து நம்ம ஒரு கிளிப் இருக்கும், அந்த கிளிப்போடு வந்து இந்த ரப்பரையும் வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து மாட்டும் போது இந்த கிளிப்பை கரெக்டாக போட்டு இந்த ரப்பரை வச்சு நம்ம வந்து கரெக்டாக மாட்டிடணும். மாட்டாமல் விட்டுட்டோம்னா என்ன ஆகுனா நமக்கு வந்து ஏர் உள்ளே போகும்போது இந்த இடத்து வழியாக தூசி வந்து ரொம்பவும் உள்ளேயே போயிடும். ஏன்னா இந்த ஏர் ஹோஸ் ரப்பர் வந்து இந்த சேஸோட கனெக்ட் ஆகிருக்கும். கனெக்ட் ஆகி நமக்கு இந்த சைடு பேக்கில் பார்க்கும்போது தெரியும். இது வழியே வந்து சுத்தமான காற்று உள்ளே போய் ஓரளவுக்கு தூசி இல்லாமல் காற்று வந்து உள்ளே போய் இந்த சேஸ் பைப் வழியாக நமக்கு வந்து இந்த ரப்பர் வழியாக வந்து கிளச்சுக்குள்ளே வந்து போவோம். நம்ம இந்த ரப்பரை மாட்டாமல் விட்டோம்னா என்ன ஆகுனா இந்த பக்கத்தில் இங்கே இருந்தே வந்து ஏர் உள்ளே போகும்போது என்ன ஆகுனா உள்ளே வந்து கிளச்சு கவருக்குள்ளே ரொம்பவும் தூசியாக போய் கிளச்சி ஷூவு அதுபோக பெல்ட்டு அந்த கிளச்சி ரோலர் புஷ்ஷு எல்லாமே வந்து ரொம்பவும் தூசியாக போய் அடியாயிரும். அப்படிங்கும்போது நம்ம இந்த ஏர் ஓசையும் நம்ம மாட்டும் போது கரெக்டாக வச்சு இந்த மாட்டிடணும் நண்பர்களே. அதுபோக வந்து இந்த வண்டியில் வந்து இந்த வயர் டேக்கை வந்து கழட்டியிருப்போம். இந்த வயர் டேக் வந்து கம்பெனிலே ஒரு வயர் டேக் கொடுத்துருப்பாங்க, அதையும் கழட்டி விட்டு அதேமாதிரி இந்த வயரை வந்து இந்த எர்த்து வயரு இந்த சேல்ஸில் வந்து இந்த இடத்துல வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த எர்த்து வயராக 10ஆம் நம்பர் போல்ட்டில் அதையும் வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. நம்ம இதை கழட்டும் போது இந்த சேல்ஸில் வந்து 2 கிளிப் இருக்கும். அந்த கிளிப் வந்து பொசிஷராக ஒரு டெஸ்டரை வச்சு அமைக்கி விட்டு நம்ம உருவிடணும். ஏன்னா இது வர முடிக்குன்னு சொல்லி நம்ம இந்த இடத்த அறுத்து விட்டோம்னா இந்த வயர் டேக் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். அப்படிங்கிறப்ப நம்ம வயர் வந்து இப்படியே லூஸ் கண்டக்டாக ஆகி வயர் கட்டாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் இதையும் வந்து நம்ம ரொம்பவும் கவனமாக இதையும் கழட்டி விட்டுக்கிறணும். அதுப்போ வந்து இந்த பொல்யூஷன் டீப்பு அதை வந்து இந்த கிளிப்பை லூஸ் பண்ணி இந்த டீப்பை வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. அதுபோக ப்ளக் ஹோல்டரையும் கழட்டியாச்சு. இந்த டீப்பு அப்போ அந்த பெட்ரோல் டீப்பு எல்லாத்தையும் கழட்டியிருக்கு. இந்த சைடு வந்து பிரேக் கேபிளையும்
கழட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சாக்கோசர் போல்ட்டு இந்த போல்ட்டை கழட்டிட்டு அப்போ வந்து இன்ஜின் போல்டு இந்த இடத்துல இருக்கும். அந்த சைடு வந்து 14ஆம் நம்பர் வரும். அதையும் லூஸ் பண்ணி இப்போ இன்ஜினை வந்து நம்ம துண்டாக வந்து கழட்டுவோம். நம்ம இந்த வண்டியில் வந்து இந்த சைடு சைனஸரு, இந்த மேக்னட்டு கவரு, அது போக வந்து நம்ம வால்வு டோரு எல்லாமே கழட்டியிருக்கு. இப்போ நம்ம வந்து மேக்னட்டு கவரை கழட்டினோம்னா ஃபுல்லாக மேக்னட்டு கவரில் ஃபுல்லாமே வெறும் ஆயிலாக இருக்குது. அது போக இந்த முன்னாடி இந்த கவர்லேயும் இது வந்து இந்த அடியில் இந்த கவர் வரும், அதுலேயும் ஃபுல்லாமே ஆயிலு. அது போக இந்த வால்வு டோரு, இந்த வால்வு டோரை கழட்டினோம்னா வால்வு டோர்லேருந்து ஃபுல்லாக ஆயில் லீக் வந்து ரொம்ப இருக்குது. இந்த சைடு மேக்னட்டு கவர் வந்து எதனால் ஆயில் லீக் ஆகிருக்குன்னு பார்க்கும்போது இந்த மேக்னட்டில் வர ஆயில் சீல் வந்து போச்சு. அதனால தான் வந்து நமக்கு வந்து ஆயில் எல்லாமே லீக் ஆகிருக்கு. நம்ம இதை தான் வந்து இப்போ எல்லாத்தையும் மேக்னட்டை கழட்டுவோம். இந்த பிஸ்டன் பேரலு, அது போக இந்த கிளச்சு எல்லாத்தையும் கழட்டிட்டு எந்தெந்த பொருள் மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம இந்த வண்டியில் வந்து இன்ஜினை வந்து கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. நம்ம கிளச்சனாக கழட்டி பார்க்கும்போது ஃபுல்லாக கிளச்சில் ஃபுல்லாமே வெறும் ஆயிலாக இருக்குது. ஏன்னா கிளச்சு ஆயில் சீலு எல்லாமே வந்து நமக்கு வந்து போய் தான் இருந்துச்சு. அதுபோல் இந்த கிராங்க் வந்து நமக்கு பெண்டுனாலேயும் இந்த ஆயில் சீல் வந்து நமக்கு வந்து கண்டிப்பான முறையில் போயிடும். அப்படிங்கிறப்ப ஆயில் லீக் ஆகிருக்கு. அதுபோக இந்த மேக்னட்டு கழட்டினோம்னா அதுக்குள்ளேயும் ஃபுல்லாக ஆயிலாக இருக்குது. இதுக்கும் மேக்னட் ஆயில் சீல் போச்சு. இப்போ நம்ம வந்து இன்ஜின் வந்து கிராங்க் வந்து புதுசு, இந்த கிராங்க் வந்து புதுசு வந்து நம்ம மாட்டுறதுனால நம்ம வந்து வால்வை வந்து புதுசு போட போகிறோம். ஏன்னா இந்த வண்டி வந்து 37,000 கிலோமீட்டர்கிட்ட ஓடிடுச்சு. இந்த வால்வை வந்து ஒரிஜினல் வாங்கி இதை லேத்தில் கொடுத்து லேப்பையும் பார்த்து நம்ம வந்து எப்படி மாட்டுறதுன்னு பார்ப்போம். அது போக வந்து இந்த வண்டியில் வந்து வேறு என்னென்ன ஜாமான் புதுசு வாங்க போகிறோம், இதை இன்ஜினா நல்லா நீட்டாக நம்ம வாட்டர் வாஷில் கொடுத்து வாட்டர் வாஷ் பண்ணி பெட்ரோல் வாஷு இல்லாட்டி டீசல் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஜாமான் எல்லாமே வாங்கி வச்சு இதை எந்தெந்த ஜாமான் மாற்றினா இந்த வண்டிக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம இந்த வண்டியில் இன்ஜினெல்லாம் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. நம்ம கலெக்டருக்கு முன்னாடி இந்த இடத்துல ஃபுல்லாமே வெறும் ஃபுல்லாக ஆயிலாக இருந்துச்சு. அது போக அந்த மேக்னட்டு சைடு அதுலேயும் நல்லா ஆயிலாக இருந்துச்சு. அதெல்லாம் நீட்டாக நம்ம பெட்ரோல் வாஷ் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. கிளச்சு கவரும் நல்லா நீட்டாக இருக்குது. நம்ம மாட்டும் போது இந்த பல்லுக்கு மட்டும் ஆயில் போட்டு நம்ம வந்து மாட்டணும். அது போக இந்த வால்வு டோரு, கிளச்சு ஷூவு எல்லாத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மேக்னட்டையும் நல்லா நீட்டாக நம்ம வந்து பெட்ரோல் வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. நமக்கு இப்போ நம்ம வந்து கலெக்டருக்கு முன்னாடி இந்த வால்வை பார்த்தோம். இந்த கெட்டில் வந்து இந்த வால்வு வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போது அந்த வால்வு வந்து நம்ம வந்து ஒரிஜினல் வாங்கி லேத்தில் கொடுத்து லேப்பிங் பார்த்துருக்கு. லேத்தில் வந்து நல்லா நீட்டாக லேப்பிங் பார்த்துருக்காங்க. இங்கிட்டு கார் விட்டு மாட்டுற ஹோல்ஸு எல்லாத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு சைனஸர் ஹோல்ஸு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியிருக்காங்க. எப்போயுமே வந்து நம்ம வந்து இந்த வால்வு இன்ஜினில் போடும்போது ஒரிஜினல் வால்வு தான் போடணும். வேறு பிராண்டு எதுவும் போட்டோன்னா என்ன ஆகுனா இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆகிரும். அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் வந்து இந்த ஹீட்டில் ஓடுறதுனால நம்ம வால்வுனா வந்து ஒரிஜினல் தான் போடணும் நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த வண்டியில் வந்து இந்த கிராங்கில் வந்து இந்த கிளச்சி சைடு வந்து கிராங்கு பெண்டு, அதனால தான் வந்து நமக்கு செல்ஃப் போட்டோம்னா கரகரன்னு சவுண்டு. அப்போது இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே 2 வாட்டி இந்த கிராங்குனா பெண்ட் எடுத்து போட்டாச்சுனே அப்படின்னு தான் அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போது இந்த செல்ஃப் பெண்டைக்ஸ்னால் வந்து இந்த கிராங்கு பெண்டாக இருக்கனால இந்த செல்ஃப் பெண்டைக்ஸும் ஒய்யாமல் போயிடுச்சுனே, ஒரு 2 வாட்டி இந்த செல்ஃப் பெண்டைக்ஸும் நம்ம புதுசு வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த வண்டிக்கு வந்து செல்ஃப் பெண்டைக்ஸ்னால் வந்து நம்ம புதுசு வாங்கியாச்சு. புதுசு வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஒரிஜினல் மாட்டும் போது நம்ம இந்த இடத்துல வந்து ஆயில் போட்டு மாட்டணும். அதுபோக இந்த செல்ஃப் பென்டைக்ஸ் ஒரிஜினல் என்ன ரேட் வருதுன்னு பார்க்கும்போது 1074 ரூபா வருது. இந்த செல்ஃப் பென்டைக்ஸ் இதனால் ஒரிஜினல் போட்டால் தான் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும் நண்பர்களே. இந்த பென்டைக்ஸ்னால் வந்து நம்ம வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டோம்னா இந்த செல்ஃபு போட்டோனையும் கீச்சிங்கிற ஒரு சவுண்டு அந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது, நல்லாயிருக்கும் நண்பர்களே. அப்போது இந்த வண்டியில் வந்து கிராங்க் வந்து ஏற்கனவே 2 வாட்டி பெண்ட் எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த கிராங்க் வந்து எதனால் பெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன ஆகுனா, இந்த கஸ்டமர் வந்து நான் வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு வந்து பேட்ரி போச்சு, ஒரு மாதம் வந்து நான் கிக்கர் அடித்தே ஓட்டினேன். அப்போது வந்து ஒரு 2-3 பேர் இந்த வண்டியை ஓட்டுவாங்க அப்படின்னு. எப்போயுமே இந்த ஹோண்டா ஆக்டிவா வந்து நம்ம வந்து சென்டர் ஸ்டாண்டு போட்டு பின்னாடி இருந்து தான் கிக்கரை மிதிக்கணும். சென்டர் ஸ்டாண்டு போடாமல் வந்து நம்ம அந்த சைடு திரும்பின மாதிரி இன்னும் கிக்கரை மிதிச்சோன்னா என்ன ஆகும்னா, இந்த கிக்கர் பல் வந்து இந்த கிராங்கில் வந்து பிடிச்சிருக்கும் போது இந்த கிராங்க் வந்து பெண்டாயிரும். அப்படி தான் இந்த கிராங்க் வந்து பெண்டாகும். அதுபோக வந்து யாராவது வந்து இந்த கிளச்சை கழட்டி க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கழட்டும் போது கரெக்டான ப்ரெஷர் ரூல்ஸ் போடாமல் வெற்றுமுட்டை வெட்டி கலட்டினாலும் இந்த கிராங்க் பெண்டாகும். ஆனால் இந்த வண்டியில் வந்து அப்படி வெற்றுமுட்டைனா வெட்டி கழட்டி பெண்டாகலை.
ஆனால் இந்த வண்டியில் வந்து இந்த பேட்ரி இல்லாமல் கிக்கர் அடித்து ஓட்டினதுனால தான் இந்த பிரச்சனையே வந்திருக்கு. நம்ம இந்த கிராங்கை வந்து நம்ம வந்து புதுசு தான் போட போகிறோம். இந்த கிராங்கை வந்து வேலை பார்க்கல. இப்போ புதுசு வந்து ஒரிஜினலே வாங்கியிருக்கு. ஒரிஜினல் வந்து என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 4307 ரூபா கிட்ட வருது. இந்த கிராங்க் வந்து ஒரிஜினல் வந்து நம்ம வந்து இந்த கிராங்கை வேலை பார்த்தாலே வந்து இந்த பேரிங்கி எல்லாத்தையும் மாட்டினாலே ஒரு 2000 2300 கிட்ட செலவாயிரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கிராங்க் அசம்பிளியாக போட்டோன்னா நமக்கு ஒரிஜினல் பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே இருக்கும். ஏன்னா இந்த கிராங்கு இந்த கையினா மாற்றுவாங்க. வேலைக்கு கொடுத்தோம்னா இந்த கிராங்கு அதுபோல் இந்த பின்னு எல்லாமே மாற்றுவாங்க. இதனால் வந்து நமக்கு வந்து ஒரிஜினல் கிடைக்காது, வேறு ப்ராண்டு தான் கிடைக்கும். அப்படிங்கிறப்ப வண்டி ஓட்டிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் வாங்கி போட்டோம்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. அப்போ வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து கிளச்சனா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கோம். அந்த கிளச்சனா உள்ளே வந்து நம்ம அந்த பேரிங்க்குனா கிரீஸ் பேக்கிங் பண்ணி நம்ம வந்து மாட்டிடலாம். அதுபோல் இந்த கிளச்சனா வந்து நம்ம வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்க இந்த கிளச்சை கலட்டி இந்த ஷூவெல்லாம் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி அதுபோல் வந்து இந்த கிளச்சி ரோலர் புஷ் உட்கார இடம் இதையும் வந்து நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கு. அப்போது இந்த வண்டியில் வந்து இந்த புஷ்ஷு கிளச்சி ரோலர் புஷ்னால் வந்து இப்போ தானே நான் ஒரிஜினல் மாட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த கிளச்சி ரோலர் புஷ்னால் ஒரிஜினல் தான் மாட்டணும். மாட்டினா தான் வந்து நமக்கு வந்து வண்டி வந்து ஓட்டும் போது அந்த ஒரு மாதிரி சர்க்கா ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. நிறையா வண்டியில் வந்து வண்டி ஓட்டும் போது என்ன ஆகுனா அந்த ஆக்சிடென்ட்டை கொடுத்து ஓட்டும் போது ஒரு மாதிரியாக சர்க்காகி ஓடும். இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டி எல்லா வண்டியும் அதுக்கு ரொம்ப முக்கியமான கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்க்கும்போது இந்த கிளச்சி தான். இந்த கிளச்சனா வந்து இந்த ரோலர் புஷ்ஷு எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டோம்னா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா புது வண்டி மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நம்மள. அப்போது அந்த வண்டியில் வந்து பெல்ட் வந்து ரொம்பவும் நம்ம கிளச்சில் வந்து ஆயிலாக இருந்துச்சு. கிளச்சி ஆயில் சீல் போய் ஆயிலாக இருந்துச்சு. அந்த ஆயிலே இந்த பெல்ட்டு ஓடுனதுனால நம்ம வந்து இந்த பெல்ட்டை வந்து க்ளீன் பண்ணி போடலை. பெல்ட்டு வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கு. இந்த ஒரிஜினலோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது ரேட்டு வந்து 450 ரூபா வருது. ஒரிஜினல் பெல்ட் வந்து எப்போயுமே வந்து நம்ம ஸ்கூட்டர் டைப் வண்டிக்குனா பெல்ட் ஒரிஜினல் தான் வாங்கி போடணும். அப்போ தான் அந்த இன்ஜின் ஹீட்டுக்கு வண்டி ஓட்டும் போது நல்லா ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். வேறு ப்ராண்ட் எதுவும் வாங்கி போட்டோன்னா என்ன ஆகும்னா இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து நம்ம ரன்னிங்கில் அவுட்டரில் போகும்போது பெல்ட்டு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம நிறையா கம்ப்ளைண்ட் இதை வந்து நம்ம வந்து அட்டென்ட் பண்ணியிருக்கோம் நம்ம வீட்டில். அதுபோல் நம்ம வந்து இன்ஜின் வந்து வேலை பார்க்குறனால இந்த டைமிங் செயின் இந்த வண்டியில் வந்து டைமிங் செயின் வந்து நம்ம வந்து புதுசு போட போகிறோம். இந்த டைமிங் செயினோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது டைமிங் செயினோட ரேட்டு வந்து 194 ரூபா வருது. இந்த டைமிங் செயினோட ரேட்டு வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூட்டர் டைப் வண்டி எல்லா வண்டிக்கும் பார்க்கும்போது ஒரு 25000 30000 கிலோமீட்டருக்கு இருக்குது. அந்த டைமிங் செயினை மட்டும் நம்ம இன்ஜினில் பார்த்துனோன்னா வண்டி ஓட்டுறதுக்கே பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கும் நண்பர்களே. நான் நிறையா வண்டிக்கு வந்து இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டிகளுக்குனா பார்க்கும்போது நான் டைமிங் செயின் தான் நிறையா வண்டிக்கு மாற்றி விட்டுருக்கேன். கஸ்டமரே என்ன வண்டி ஃபஸ்ட்டு ஓட்டுறதுக்கு இப்போ ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லாவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம இது இன்ஜின் வேலை பார்க்கறனால இந்த டைமிங் செயினையும் புதுசு போட்டுருவோம். அதுபோக வந்து இந்த டைமிங் செயின் பேடு இந்த பேடையும் வந்து நம்ம புதுசு போட்டுருணும். ஏன்னா இந்த பேடு 2 பேடு வரும். ஒரு பேடு வந்து பிளாஸ்டிக் பேடு, ஒரு பேடு ரப்பர் பேடு, இன்னொரு பேடு வந்து இந்த இடத்துல வரும். இன்ஜினில் கிளச்சி சைடு வந்து இந்த சைடு வரும். அந்த சைடு ஒரு எலிக்கு புல்லை கழட்டி நம்ம வந்து இந்த பேடை மாற்றணும். இந்த பேடு வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கு. இந்த ஒரிஜினல் ரேட்டு 142 ரூபா வருது. நம்ம டைமிங் செயின் மாற்றி இந்த பிஸ்டன் பேரில் மாற்றும் போது தான் இந்த பேடை மாற்ற முடியும். டைமிங் செயினை மட்டும் மாற்றுற மாதிரி இருந்தால் இந்த பேடை வந்து கழட்ட முடியாது. ஏன்னா இந்த பேடை கழட்டோம்னா நம்ம வந்து இந்த பேரில் கிட்டு இந்த கெட்டை மட்டும் நம்ம கலட்டினா தான் நம்ம வந்து இந்த பேடையே மாற்ற முடியாது. அதனால் நம்ம இப்போ கெட்டு வேலை பார்க்குறனால நம்ம இந்த டைமிங் செயின் பேடையும் வந்து நம்ம வந்து புதுசு போட்டுருவோம். அப்போது இந்த வண்டியில் வந்து பிஸ்டன் பேரல் கிட்டு வந்து நம்ம புதுசு போட போகிறோம். ஏன்னா இந்த வண்டியில் வந்து கிலோமீட்டர் வந்து 40000 கிலோமீட்டர் கிட்ட ஓட போகுது. இந்த கஸ்டமர் வந்து நம்ம இன்ஜின் வேலை பார்க்குறதுனால என்னென்ன இன்ஜினுக்குள்ளே புதுசு போடுவீங்களோ அது எல்லாமே மாற்றிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதனால் இதே வந்து நம்ம வந்து புதுசு வந்து வாங்கியிருக்கு. பேரல் கிட்டோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 3490 ரூபா வருது. இதில் என்னென்ன வரும்னா இந்த பேரல் கிட்டு வந்துடும். அது போக இந்த பிஸ்டனு, ரிங்ஸு, இந்த ஸ்டெடி பின்னு, அதுபோக சயின்ஸ் பேஸ்கெட்டு பின்னு எல்லாமே வந்துடும். நம்ம வந்து இந்த பழைய பிஸ்டனை பார்க்கும்போது தெரியும் ரொம்பவும் தேஞ்சிருக்கு. அதுபோக இந்த ஆயில் ரிங்ஸ்னால் ஸ்டக்காக இருக்குது. நம்ம இப்படி சுற்றி பார்த்தாலே ஆயில் ரிங்ஸ் வந்து சுற்றவே முடிக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம இதே பிஸ்டன் வந்து போட முடியாது. நம்ம பேரல் கிட்ட தான் போடுவோம் எப்போயுமே இந்த வண்டிக்கு மாற்றணும். ஏன்னா இதை லேத்தில் கொடுத்து நம்ம வந்து இந்த பிஸ்டன் வந்து அடுத்த சைஸ் இது வந்து ஸ்டாண்டர்ட் ஓடுது. ஃபஸ்ட் சைஸ் வாங்கி இதில் போட்டு ஓனிங் பண்ணி போட்டோம்னா வண்டியோட இன்ஜினோட சிசி வந்து கூடிரும். அப்படிங்கிறப்ப
சிசி கூடும்போது என்ன ஆகும்னா வண்டி வந்து மைலேஜ் வந்து கம்மியாக கிடைக்கும், பிக்கப் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம ஓனிங் பண்ணி போட்டோம்னா கரெக்டாக வந்து இந்த லேத்தில் வந்து இந்த இடத்த வந்து கரெக்டாக ஓனிங் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒன்று லைட்டாக தகட்டல் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து ஒரு 5000 கிலோமீட்டர்லேயே பார்க்கும்போது ஆயில்லாம் குறைஞ்சி மறுபடியும் நம்ம இந்த கிராங்கு எல்லாமே வந்து நமக்கு அடியாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா ஆயில் குறைஞ்சி ஓடிச்சுன்னா இதுனா வந்து கம்ப்ளைண்ட் ஆகிடும் நண்பர்களே. அதனால் வந்து நம்ம வந்து எப்போயுமே வந்து இந்த பேரில் கிட்டாக போட்டால் தான் மறுபடியும் ஒரு 40,000 50,000 கிலோமீட்டருக்கு நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே இருக்காது நண்பர்களே. அப்போது இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து கார் விட்டுனா க்ளீன் பண்ணிட்டு இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டியிலனா ஒரு 20,000 கிலோமீட்டர் இல்லை 25,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம வந்து இந்த கார் விட்டுனா க்ளீன் பண்ணி போட்டோம்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும், சாட்டின் ட்ரபிள் எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம இந்த வண்டியில் வந்து கம்ப்ளீட்டாக இன்ஜின் வேலை பார்க்கறனால நம்ம வந்து இதெல்லாம் பண்ணி மாட்டிடுவோம். அப்போது வந்து இந்த வால்வு டோரில் இந்த ஆயில் சீலு இங்கேயே ஒரு ஆயில் சீல் வரும், இந்த ஒரு ஆயில் சீல் வரும், அதனால் வந்து நம்ம புதுசு போட்டிருக்கோம். அப்போது இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க இந்த வால்வு டோர் ஓரிங்கில் ஃபுல்லாமே வெறும் பேஸ்ட்டாக போட்டு மாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பேஸ்ட் போடக்கூடாது, இந்த மாதிரி ஒரிஜினல் வாங்கி மாட்டணும். இதோட ரேட் வந்து 80 ரூபா இல்லை 90 ரூபா அவ்வளோதான் இருக்கும் ஒரிஜினல் வந்து. நான் வந்து பில்லு வந்து இது ஃபுல்லாமே ஷோரூமில் தான் இந்த வண்டி இன்ஜின் வேலைக்கு வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து பில்லு வந்து ஷோரூமில் தான் வாங்கியிருக்கோம் ஜாமான் எல்லாமே. அது எவ்வளோ வருது என்ன ஏதுங்கிறது இந்த வீடியோ கடைசியில் வந்து நான் வந்து சொல்கிறேன் நண்பர்களே. அதுமாரி இந்த இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து இது வந்து மெல்ட் ஆகி இந்த ரப்பர் வந்து சுருங்கிடும். அப்படிங்கிறப்ப நம்ம பேஸ்ட் போட்டு மாட்டாலும் மறுபடியும் ஆயில் லீக் ஆக தான் செய்யும். இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் ரப்பர் வாங்கி போட்டோம்னா ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்து இருக்காது. அப்போது இந்த ஃபார்க் ப்ளக்கும் வந்து நம்ம வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கு, ஒரிஜினலே நம்ம போட்டுடலாம். ஒரிஜினலுக்குள்ளே என்ன கம்பெனி பிராண்டு வரும்னு பார்க்கும்போது எம்ஜிகே ப்ளக்கு தான் வரும். இந்த எம்ஜிகே இந்த பிராண்டு தான் வரும். இதே வந்து நம்ம ஒரிஜினல் வந்து போட்டுருவோம். இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டியிலனா இந்த ஃபார்க் ப்ளக்குனா ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க மாட்டினோம்னா வண்டிக்கு வந்து சாட்டின் ட்ரபிள் இருக்காது, மைலேஜ் வந்து கண்டிப்பான முறையில் நல்லா இருக்கும் நண்பர்களே. நம்ம இதையும் மாட்டிடுவோம். அதுமாதிரி இந்த வண்டியில் வந்து நம்ம இன்ஜின் வேலை பார்க்கும்போது இந்த ஆயில் பம்பு இந்த வீலை வந்து மாட்டுவோம். இந்த வீல் வந்து எவ்வளோ கரெக்டாக மாட்டணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். இந்த வீலை வந்து நம்ம வந்து தப்பாக மாட்டிட்டோம்னா என்ன ஆகும்னா நமக்கு கெட்டு பேரல் இதுக்குன்னா ஆயில் சர்க்குலேஷன் வந்து சரியாக ஆகாது. அப்படிங்கிறப்ப வண்டினா ஸ்டார்ட் ஆகி ஓடும், கொஞ்ச நேரத்தில் வந்து இன்ஜின் சீஸ் ஆகிடும். அதனால் இது வந்து எப்படி கரெக்டாக நம்ம வந்து இந்த ஆயில் பம்பு வீலை வந்து ப்ரொசீஜராக வந்து எப்படி மாட்டணும் அப்படிங்கிறத இந்த வீடியோலேயே வந்து நம்ம பார்ப்போம் நண்பர்கள். அப்போது வந்து இந்த கிளச்சு ஆயில் சீலு எல்லாமே ஒரிஜினல் வாங்கிக்குது. இந்த கிளச்சு ஆயில் சீலு ஒரிஜினல் வாங்கியிருக்கு, இந்த மேக்னட் ஆயில் சீலு எல்லாமே வந்து ஒரிஜினலே வாங்கியிருக்கு. இதை எல்லாமே வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து கிராங்கை மாட்டி பிஸ்டனு எல்லாத்தையும் வந்து நம்ம எப்படி வந்து கரெக்டாக டைமிங் வச்சு நம்ம எப்படி மாட்டணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்ப்போம் நண்பர்கள். நம்ம இந்த இன்ஜின் கேஸில் வந்து கிராங்கை மாட்டியாச்சு. கிராங்கை மாட்டிட்டு இந்த இன்ஜின் பேஸ்ட் வந்து இந்த பேஸ்ட் வந்து 666 பேஸ்ட் தான் நம்ம எப்போயுமே யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து இது வந்து ரப்பர் பேஸ்ட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து இந்த சைடு வந்து மேக்னெட்டு கவரு இந்த இன்ஜின் மேக்னெட்டு சைடில் உள்ள இன்ஜின் கேஸை மாட்டும் போது இந்த ஆயில் சீல் மேக்னெட் ஆயில் சீல் வந்து பழைய ஆயில் சீலை கழட்டிட்டு முதலே வந்து நம்ம மாட்டிடணும். ஏன்னா நம்ம வந்து ஆயில் சீலை கழட்டிட்டு கிராங்க் எல்லாம் அசம்பிள் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து மாட்டணும்னா இந்த சைடு வந்து நம்ம இந்த சைடு வழியே தான் ஆயில் சீல் மாட்ட முடியும். இது சைடு வந்து லாங் டிஃப்ரென்ஸு இந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம இங்கிட்டிருந்து ஆயில் சீல் மாட்டும் போது கொஞ்சம் ஆயில் சீல் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் நம்ம இன்ஜின் கேஸ்லேயே வந்து ஆயில் சீலை மாட்டணும். மாட்டிட்டு இன்ஜின் கேஸை மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து 2 ஸ்டெடி பின்னு வரும். இந்த ஒரு ஸ்டெடி பின் இருக்கா, இந்த ஒரு ஸ்டெடி பின்னு, அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டில் ஒரு ஸ்டெடி பின்னு இருக்கும். இந்த 2 ஸ்டெடி பின்னு இருக்கான்னு செக் பண்ணி மாட்டணும். இது அப்படியே செக் பண்ணாமல் மாட்டிட்டோம்னா இன்ஜின் வைப்ரேஷன் இருக்கும், ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்கும். நம்ம இதை வந்து இன்ஜினை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு சென்டர் ஸ்டாண்டு எல்லாத்தையும் மாட்டி வண்டியை வந்து நம்ம வந்து இன்ஜினை வந்து ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டிக்கிடுவோம். நம்ம கிராங்கை மாட்டி இன்ஜின் கேஸ் வந்து 2யும் அசம்பிள் பண்ணியாச்சு. அது போக சென்டர் ஸ்டாண்டையும் மாட்டி இந்த ஸ்டாண்டு பின்னு எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து பிஸ்டனை வந்து நம்ம கிராங்கில் மாட்டியிருக்கு. பிஸ்டன் வந்து நம்ம ரிங்ஸ் வந்து எப்படி மாட்டணும்னு பார்க்கும்போது இந்த கருப்பு ரிங்ஸ் வந்து நடுவில் இருக்கணும், இந்த வெள்ளை ரிங்ஸு ஃபஸ்ட்டு இருக்கணும். அடுத்து வந்து ஆயில் ரிங்ஸு போட்டு அதுக்கு மேலே வந்து 2 நைஸ் ரிங்ஸை போட்டு மாட்டணும். அதேமாதிரி இந்த ரிங்ஸ் வந்து ஆப்போசிட்டு இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப்பை வந்து இந்த சைடு ஆப்போசிட்டாக இருக்கணும். கருப்பு ரிங்ஸுக்குரிய கேப் வந்து இந்த சைடு ஆப்போசிட்டு. அதே மாதிரி தான் ஆயில் ரிங்ஸ்லேயே நம்ம வச்சு மாட்டினா நம்ம வண்டி ஓடும் போது ரிங்ஸ் வந்து சுற்றி வரும்போது ஆயில் சர்க்குலேஷன் வந்து ஒன்றோல இருக்கும். அப்படிங்கிறப்ப இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து கேஸ் கட்டையும் மாட்டியாச்சு. அதுமாரி டைமிங் செயின் பேடு இதை வந்து நம்ம பேரில் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த சைடு வந்து அலாங்கி போட்டுருக்கோம். அதை ரொம்ப கவனமாக கலட்டி அதில் ஒரு ஓரிங் இருக்கும், அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி நம்ம வந்து மாட்டணும். மாட்டி
டைமிங் செயினையும் வந்து நம்ம வந்து மாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பேரில் வந்து மாட்டிடலாம். பேரில் மாட்டும் போது இந்த சைடு வந்து 2 ஸ்டெடி பின்னு வரும், பார்க்கும்போது தெரியும். இந்த ஒரு ஸ்டெடி பின்னு, அதுமாரி இந்த சைடு ஒரு ஸ்டெடி பின்னு வரும். இந்த 2 ஸ்டெடி பின்னையும் இருக்கா என்னென்னு செக் பண்ணி வச்சு தான் மாட்டணும். இல்லாட்டி இன்ஜின் வைப்ரேஷன் இருக்கும். அப்படிங்கிறப்ப ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்துடும். அதுமாதிரி இந்த கெட்டுலேயும் பார்க்கும்போது தெரியும், இந்த ஸ்டெடி பின்னு இங்கே ஒன்று இங்கே ஒன்று, இதை ரெண்டையும் வச்சு தான் இந்த கெட்லேயும் வச்சு மாட்டணும் நண்பர்களே. அதுமாரி இந்த கேஸ்கெட்டுக்கு வந்து நம்ம வந்து பேஸ்ட்டு போட்டு மாட்டக்கூடாது. எதனால் பேஸ்ட்டு போட்டு மாட்டக்கூடாதுன்னா, நம்ம வந்து இந்த பழைய பேரலில் பார்க்கும்போது தெரியும், அந்த கேஸ்கெட்டுக்கு மேலே தான் வந்து நமக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் வந்து நமக்கு வந்து பேரலுக்கு போகும். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல பேஸ்ட் போட்டு மாட்டினா என்ன ஆகும்னா, ஆயில் சர்க்குலேஷன் போகும், ஆனால் கொஞ்சம் டைட்டாக போகும். அப்படிங்கிறப்ப வண்டி ஓட்டும் போது பெர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து பேரலையும் கெட்டையும் சொருவி டைமிங் வந்து இந்த வண்டியில் வந்து எப்படி வச்சு மாட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம பேரலையும் மாட்டியாச்சு, கெட்டையும் மாட்டி இந்த டைமிங் வீலே மாட்டியாச்சு. டைமிங் வீலில் வந்து இந்த 1ஆம் நம்பருங்கிறது வந்து மேலே இருக்கணும், இந்த 2ஆம் நம்பருங்கிறது வந்து கீழே இருக்கணும். அதுமாதிரி டைமிங் வீலில் இந்த கோடு, இந்த 2 கோடு வந்து இந்த மாதிரி ஒன்று போல் இருக்கணும். டைமிங் வந்து இந்த பல்லு வந்து ஒரு பல்லு மாறி இருந்துச்சுன்னா வண்டி வந்து பிக்கப் கம்மியாக இருக்கும், காலில் சாட்டின் டபுள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து டைமிங் வந்து கரெக்டாக வச்சுருக்கணும். பிஸ்டன் வந்து நமக்கு வந்து டாப்பில் இருக்கணும். அந்த சைடு வந்து இங்கிட்ட வந்து நம்ம வந்து கிளச்சு ஆயில் சீல் மாட்டி இந்த 2 கிளாம்பை போட்டு போல்டையும் போட்டாச்சு. இந்த சைடு ஆயில் பம்பு அதையும் நம்ம வந்து ப்ரொசீஜராக வந்து மாட்டியாச்சு. இந்த ஆயில் பம்பை வந்து நம்ம மாட்டணும். இந்த புஷ்ஷு வந்து ஒன்று போல் இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கிறணும், செக் பண்ணி மாட்டணும். இப்போ கரெக்டாக அந்த கிராங்க் வீலும் இதுவும் ஒன்று போல் இருக்கா என்னங்கிறதையும் நம்ம நல்லா மைனூட்டாக செக் பண்ணிக்கிறணும். கரெக்டாக ஒன்று போல் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம மாட்டிடலாம். இந்த டோரை மாட்டும் போது நம்ம லைட்டாக இதுக்கு மட்டும் ஒரு பேஸ்ட்டு போட்டு நம்ம வந்து இந்த டோரை வந்து மாட்டிடுவோம். அதேமாரி இந்த மேக்னெட்டை நம்ம சொல்லியிருப்போம், இதெல்லாம் உரசி போட்டால் வண்டிக்கு வந்து பிக்கப் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இதுதான் பிக்கப் காயில் ஓடுற இடம். அப்படிங்கிறப்ப இது ரொம்ப துருவாக இருந்துச்சு, இதையும் வந்து க்ளீன் பண்ணியிருக்கு. அதேமாரி இந்த மேக்னெட்டு காயில், இந்த ஹெட்லைட்டுக்கு இதான் நல்லா பவர் கொடுக்கும். இந்த காயிலும் வந்து நமக்கு வந்து ரொம்பவும் துருவாக இருந்துச்சு, அதையும் எமர்சிட்டாக நல்லா ஒன்று போல் க்ளீன் பண்ணியிருக்கு. இந்த பிக்கப் காயிலையும் நம்ம வந்து எமர்சிட்டாக இந்த இடத்துல வந்து நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். இதுலேயும் துருவாக இருந்துச்சு, அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து இந்த வால்வு டோரையும் மாட்டி இந்த மேக்னெட்டு எல்லாம் மாட்டிட்டு அந்த சைடு வந்து கிளச்சை வந்து நம்ம வந்து எத்தனை கிலோமீட்டருக்கு ஒருக்க மெயின்டைன் பண்ணணும், அந்த கிளச்சை வந்து எப்படி க்ரீஸ் பேக் பண்ணணும் அப்படிங்கிறது பார்ப்போம் நண்பர்களே. நம்ம இந்த வண்டியில் வந்து அந்த சைடு சைனஸரே மாட்டியாச்சு, மேக்னெட்டு கவரு மேக்னெட்டு எல்லாத்தையும் மாட்டி இப்போ வந்து கிளச்சையும் கலட்டி நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. கிளச்சையும் கலட்டி நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணியிருக்கு. அப்போ இந்த கிளச்சில் வர ரோலர் புஷுக்குன்னா நம்ம க்ரீஸ் பேக்கிங் பண்ணி இந்த ஷூவெல்லாம் வந்து நம்ம ஐசாப்லேட்டில் சுரண்டக்கூடாது. எமர்சீட்டில் வச்சு மெல்ல சுரண்டி விட்டு அதில் உள்ள மேலே உள்ள டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு மாட்டோம்னா இன்னும் வண்டி ஓட்டால் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பெல்ட்டையும் புதுசு போட்டாச்சு. இந்த கிளச்சனா வந்து இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டி எல்லா வண்டியிலையும் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கலட்டி க்ளீன் பண்ணி போட்டோம்னா இன்னும் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா புது வண்டி மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து கிளச்சனா மாட்டி நல்லா ஃபுல் டைட் பண்ணிவிட்டு மேக்னெட் கவரு எல்லாத்தையும் மாட்டுவோம். இந்த இங்கே மேலே கார் விட்ரு இங்கே ஏர் ஃபில்ட்ரு வரும், அந்த ஏர் ஃபில்ட்ரையும் மாட்டிட்டு இந்த வண்டியில் வந்து இந்த இன்ஜினை வந்து நம்ம வந்து இந்த வண்டியில் ஏற்றி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ இந்த வண்டியில் வந்து இந்த கிளச்சி எல்லாமே வந்து மாட்டியாச்சு. மாட்டிட்டு இன்ஜினை வந்து இந்த வண்டியில் வந்து மாட்டியாச்சு. அப்போது இந்த வண்டியை வந்து இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், இன்ஜின் சவுண்டு எல்லாமே எப்படி இருக்குன்ட்டு. மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக இந்த வண்டியில் இன்ஜின் வேலை பார்த்தாச்சு. இன்ஜின் சவுண்டும் இப்போ நல்லா இருக்குது. வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா செல்ஃப் வந்து ரொம்ப வந்து கரகரன்னு சவுண்டு கட்டிச்சு. அப்போது பென்டைக்ஸ் வந்து இந்த கஸ்டமர் வந்து ஒய்யாமல் மாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால நம்ம இந்த கிராங்க் எல்லாமே ஒரிஜினல் வந்து போட்டிருக்கோம் போல். இப்போ வந்து இந்த வண்டி வந்து நமக்கு வந்து ஒரு 1000 கிலோமீட்டர் ஓடினோடனையும் இன்ஜின் ஆயில் மட்டும் மாற்றிட்டு அடுத்து வந்து கரெக்டாக ஒரு 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்க இன்ஜின் ஆயில் மட்டும் மாற்றினா போதும், வண்டி ஓட்டுறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த கஸ்டமர் வந்து ஒரு 200 கிலோமீட்டர் ஓட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஏர் ஸ்க்ரூ வந்து நம்ம இன்ஜின் தேய்மானத்துக்கு தகுந்த மாதிரி டியூன் பண்ணிட்டோம்னா இந்த சாட்டின் ட்ரபிள் இந்த ஸ்லோ ஃபீடு ஓடுற பிரச்சனை இதெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்கூட்டர் மாடல் வண்டி எப்போ நம்ம வந்து இன்ஜின் வேலை பார்த்தாலும் இதே மாதிரி வண்டியில் என்னென்ன ஃபேர் மாற்றிருக்குன்னு பார்க்கும்போது இந்த பேரல் கிட்டு, இந்த கிராங்கு, டைமிங் செயின், இந்த வீலு, செல்ஃபு
ஒரு இது டைமிங் செயின் பேடு எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டியாக வாங்கி போட்டோம்னா மறுபடியும் வண்டி வந்து குறைஞ்சது வந்து 40,000 50,000 கிலோமீட்டர் வரையும் நமக்கு வந்து இன்ஜின் வேலை எதுவுமே வராது நண்பர்களே, நல்லாயிருக்கும். அதான் நண்பர்களே இன்றைக்கி வந்து நம்மகிட்ட வந்து இந்த ஹோண்டா ஆக்டிவா 5G வண்டி வந்து ஃபுல் இன்ஜின் ஒர்க் வந்ததுனால நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.